உனக்கு? ஏன் கோவமா இருக்க? என்ன ஒரு புறா காயப்படுத்திருச்சு. அந்த புறாவோட ரெக்கைகளை மட்டும் காயப்படுத்திடு. அந்த புறா இனிமேல் ஒரே இடத்துல தான் இருக்கணும். கவலைப்படாத நண்பா, நான் அந்த புறாவை ஒரு கை பார்த்துடுறேன். அந்த கழுகு ரொம்ப வேகமா புறாவை தேடி போச்சு. ஏன் செடி மரத்துக்கிட்ட நீ ஏன் சண்டை வச்ச அப்படின்னு சொன்ன கழுகு புறாவை ரொம்ப பலமா தாக்குச்சு. சண்டையில புறாவோட ரெக்கைகள் கிழிஞ்சி அதுக்கு ரொம்பவே அடிபட்டுருச்சு. புறாவை வலி தாங்க முடியாம அழுதுட்டு இருந்துச்சு. என்னோட நண்பா, இனிமேல் காட்டுல இருக்கிற எந்த பறவைகளும் என்னை எதிர்த்து எதுவும் பேச மாட்டாங்க அப்படின்னு செரி மரம் அந்த கழுகை ரொம்பவே பாராட்டுச்சு. மறுபடியும் அந்த செரி மரத்துல இருந்து செரி பழங்களை எடுத்துட்டு அங்கிருந்து பறந்து கழுகு போச்சு. ஏய் மாமரமே, இப்ப பாத்தியா என்னோட பலத்தை? இனிமேல் நீயும் என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசக்கூடாது. செரி மரமே, என்னை மன்னிச்சு விடு. உன்னை போன்று பலசாலி நான் இல்லை. உன்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்